மாண்புமிகு இதயம் புரட்சித்துறை அம்மாவின் ஆசையோடு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணைப்படி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் சார்பில் 67 புதிய அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். மாண்புமிகு பேரவைத் அனுமதியுடன் தலைப்பை மட்டும் வாசிக்கிறேன். அறிவிப்பு 1. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறை. திருச்சி மாநகராட்சியின் புதிதாக இணைக்கப்பட்ட மற்றும் அபிவிருத்தி சார்ந்த பகுதிகளுக்கான பாதாள சாக்கடை திட்ட பணிகள் 238 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். திருச்சி நகர அபிவிருத்தி சார்ந்த பகுதிகளுக்கான குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகள் 53 கோடி 79 லட்சம் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சியில் உள்ள 40 குளங்கள் 20 கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்படும். ஈரோடு, வேலூர் மற்றும் ஒசூர் மாநகராட்சியில் 127 கோடி 75 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நகர்ப்புற வடிவமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். 34 நகரங்கள் கழிவுநீர் குழாய்கள் மற்றும் ஆள் இறங்கு குழிகள் ஏற்படும் அடைப்பில் நீக்கி சுத்தம் செய்ய 34 ரோபோட் இயந்திரங்கள் 35 கோடி ரூபாய் செலவில் வாங்கப்படும். கோயம்புத்தூர் மாநகராட்சி விடுபட்ட பகுதிக்கான 175 கோடி ரூபாய் மதிப்பில் 182.95 கிலோமீட்டர் நீளத்துக்கு பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்படும். மாநகராட்சி மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் தேங்கி இருக்கும் குப்பைகளை அகற்றி உயிரி அகழ்வு முறையில் பயோமைனிங் நிலங்கள் மீட்டெடுக்கப்படும். மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு இலவச மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் வாரிசுகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்படும். ஒவ்வொரு மாநகராட்சி தலா ஒரு கழிவறை வீதம் அனைத்து மாநகராட்சி குளிரூட்டப்பட்ட கழிவறைகள் பரிச்சார்த்த முறையில் அமைக்கப்படும். பெருநகர சென்னை மாநகராட்சியின் பாதசாரி போக்குவரத்து நெரிசலை எளிதாக்க 7 இடங்களில் நகரம் படிக்கட்டில் கூடிய நடை மேம்பாலம் 45 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். பெருங்குடி குப்பை கொட்டும் வளாகத்தில் கொட்டப்படும் குப்பைகளை உயிரி அகழ்வு முறையில் அகற்றி 200 ஏக்கர் நிலம் மீட்டெடுக்கப்படும். பெருநகர மாநகராட்சி சிறந்த முன்மாதிரியான நவீன வணிக வளாகம் கட்டுவதற்கான சாத்தியக்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். சென்னை மாநகராட்சியில் பல்வேறு நிலையில் வெளியேறும் நீரின் மறுசுழற்சி பயன்பாடு பற்றிய கணக்கெடுப்பு பணி 8 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் வாரியத்துக்கு அதிநவீன புதுமை தொழில்நுட்ப ஆய்வகம் 5 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். வில்லிவாக்கத்தில் சென்னை குடிநீர் வாரியத்துக்கு சொந்தமான இடத்தில் நீர் கருத்து பூங்கா மற்றும் அருங்காட்சியகம் முதற்கட்டமாக 20 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிமாக்கம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு புதிய கூட்டுக்குடி திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த 391 கூறக்குடியிருப்புகளுக்கு புதிய கூட்டுக்குடி திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஒட்டச்சத்திரம் நகராட்சி, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வழியோர ஊரக குடியிருப்புகள் புதிய கூட்டுக்குடி திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி ஊராட்சியில் புதிய கூட்டுக்குடி திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தில் புதிதாக கூட்டுக்குடி திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, கந்தளி, திருப்பத்தூர் மற்றும் நாட்ராம்பள்ளி ஊராட்சி ஒன்றிற்கான புதிய கூட்டுக்குடி திட்டம் 151 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். திண்டுக்கல் மாநகராட்சி 6 பேரூராட்சியில் கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்கள் கூட்டுக்குடி திட்டம் 72 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேம்படுத்தப்படும். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் நம்பியூர் ஒன்றியலுக்கு உட்பட்ட கூட்டுக்குடி திட்டம் 48 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் மற்றும் அம்மாப்பேட்டை ஒன்றியங்கள் கூட்டுக்குடி திட்டம் 275 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி மற்றும் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியங்கள் கூட்டுக்குடி திட்டம் 27 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். திருச்சி மாவட்டம் லால்குடி மற்றும் புள்ளம்பாடி ஊராட்சி ஒன்றியங்கள் கூட்டுக்குடி திட்டம் 65 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள் ஒன்றியங்கள் திருவிடைமருதூர் மற்றும் வேப்பந்தூர் பேரூராட்சியில் கூட்டுக்குடி திட்டம் 45 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். 8 பேரூராட்சி ஒருங்கிணைத்த 131 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கூட்டுக்குடி திட்டம் செயல்படுத்தப்படும். 8 பேரூராட்சியில் குடிநீர் மேம்பாட்டு பணிகள் மற்றும் தனி குடிநீர் திட்ட பணிகள் 25 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். 40 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 17 பேரூராட்சியில் உள்ள சந்தைகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும். 36 மாவட்டங்களில் ஒரு பேரூராட்சிக்கு ஒரு எரியூட்டு கலன் வீதம் 36 எரியூட்டு கலன்கள் 18 கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும். 8 கோடி 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 8 பேரூராட்சியில் நவீன எரிவாயு தகன மேடை அமைக்கப்படும். 7 பேரூராட்சியில் பேருந்து நிலைய மேம்பாட்டு பணிகள் 12 கோடி 75 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். 50 பேரூராட்சியில் உரக்குழிகளில் நல்ல பழைய குப்பை கழிவுகளை உயிரி அகழ்வு முறையில் அகற்றி 20 கோடி 57 லட்சம் ரூபாய் மதிப்பில் நிலங்கள் மீட்டெடுக்கப்படும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. 1. ஊரக பகுதியில் 1 கிலோமீட்டருக்கு குறைவான நிலமுள்ள சிறிய ஊரக இணைப்புச் சாலைகள் 300 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்படுத்தப்படும். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சியில் 1,62,850 உறிஞ்சி குழிகள் 161 கோடி 20 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். ஊரக பகுதியில் 72 லட்சம் பெருமளவு மரக்கன்றுகள் நடும் பணிகள் 207 கோடி 25 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். ஊரக பகுதியில் 150 கிலோமீட்டர் நீளத்துக்கு சிமெண்ட் காங்கிரீட் வடிகால் அமைப்பு 78 கோடி 19 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். ஊரக பகுதிகளில் 100 உணவு தானிய சேமிப்பு கிடங்குகள் 14 கோடி 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். ஊரக பகுதியில் 200 பால் சேகரிக்கும் கூடங்கள் 30 கோடி 54 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்படும். ஊரக பகுதியில் 100 கிராம சந்தைகள் 41 கோடி 3 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். ஊரக பகுதியில் 100 கதிரடிக்கும் களங்கள் 5 கோடி 43 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்படும். பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தில் 550 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகளின் காலமுறை பராமரிப்பு பணிகள் 66 கோடி 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்படும். ஊராட்சி ஒன்றியத்திற்கான 15 புதிய ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டணங்கள் 45 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்படும்.
சேலம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நடமாடும் தரக்கட்டுப்பாடு ஆய்வகங்கள் 80 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். மறுசீரமைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் 2020-21 நிதியாண்டில் 100 கோடி ரூபாய் மதிப்பில் ஒதுக்கீடு செய்யப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், சுயஉதவி குழு உறுப்பினர்கள் மற்றும் துறை அலுவலர்களுக்கு பயிற்சிகள் அளிக்க 10 மாவட்டங்கள் மாவட்ட பயிற்சி வள மைய கட்டடங்கள் 5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்படும். 12 மாவட்ட ஊராட்சி தலைவர்கள் வாகனங்களுக்கு பதிலாக புதிய வாகனங்கள் வழங்கப்படும். 388 ஊராட்சி ஒன்றிய தலைவர்களுக்கு புதிய வாகனங்கள் வழங்கப்படும். கிராம ஊராட்சிகள் பணிபுரியும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர தொகுப்பூதியம் 2600 ரூபாயிலிருந்து 4000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தில் ஈடுபடுத்தப்படும் தூய்மை காவலர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர தொகுப்பூதியம் 2600 3500 உயர்த்தி வழங்கப்படும். ஊரக வளர்ச்சித்துறை பயிற்சி நிறுவனங்களில் 7 இடங்களில் மெய்நிகர் வகுப்பறைகள் 1,50 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும். ஊரக வளர்ச்சித்துறை பயிற்சி நிறுவனங்கள் 1 கோடி ரூபாய் மதிப்பில் கற்றவர்களை மையமாக கொண்ட பங்கேற்பு முறையிலான பயிற்சி முறை அறிமுகப்படுத்தப்படும். நீர் மேலாண்மை மற்றும் அனைத்து வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு குறித்து அலுவலர்களுக்கு மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கிட 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் நீர் மேலாண்மை அறிவுசார் மையம் அமைக்கப்படும். கிராமப்புற இளைஞர்களுக்கு தன்னார்வ சமூக சேவை குறித்த 3 மாத சான்றிதழ் படிப்பு மாநில ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி நிறுவனத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் அறிமுகப்படுத்தப்படும். வட்டாரம் மற்றும் ஊராட்சி அளவில் பல்லுயிர் பன்மம் மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் 8000 சுயஉதவி குழுக்களுக்கு குழு ஒன்றுக்கு 15,000 ரூபாய் வீதம் 12 கோடி ரூபாய் ஆதார நிதியாக வழங்கப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் 15,000 சுயஉதவி குழுக்களுக்கான குழு ஒன்றுக்கு 50,000 ரூபாய் வீதம் 75 கோடி ரூபாய் சமுதாய முதலீட்டு நிதி வழங்கப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் ஊட்டச்சத்து தோட்டம் அமைப்பதற்கு 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் 6,23 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 100 இயற்கை பண்ணைய தொகுப்புகள் உருவாக்கப்படும். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படும் 15,000 சுயஉதவி குழுக்களுக்கு குழு ஒன்றுக்கு 10,000 ரூபாய் வீதம் மொத்தம் 15 கோடி ரூபாய் ஆதார நிதி வழங்கப்படும். 15,000 நகர்ப்புற இளைஞர்களுக்கு 49,50 லட்சம் ரூபாய் மதிப்பில் வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கப்படும். சமுதாயம் சார்ந்த அமைப்புகளுக்கு 2 கோடி ரூபாய் மதிப்பில் மாண்புமிகு அம்மா அவர்கள் நினைவாக அம்மா விருதுகள் வழங்கப்படும். மகளிர் சுயஉதவி குழுக்களுக்கு கலாச்சாரம் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் நடத்தின 2 கோடி 60 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் உறுப்பினர்கள் வெளி மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள் பட்டறிவு பயணம் செல்வதற்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அலுவலர்களுக்கு மற்றும் அலுவலக பயன்பாட்டுக்கு 44,16,312 ரூபாய் செலவில் 6 புதிய வாகனங்கள் வாங்கப்படும். மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் கொடுத்துள்ள 774 வெட்டு தீர்மானங்கள் மற்றும் ஆலோசனைகளை மாண்பு முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கனிவான கவனத்துக்கு கொண்டு எடுத்து சென்று பரிசீலனை செய்யப்படும் என்பதை தெரிவித்து நான் அளித்த பதிலுரை மற்றும் விளக்கத்தின் அடிப்படையில் வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு மானிய கோரிக்கையை நிறைவேற்ற திரும்பவும் மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்